வணக்கம், முத்துநகர் மீனவன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தரவளத்தில் அதாவது நேற்று ஆகஸ்ட் 2 என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, சமைச்சிட்டு இருக்கும்போது வந்து கேஸ் சிலிண்டர் வெடிச்சிருச்சு. சமைச்சிட்டு இருக்கும்போது ஓஸ் வந்து உருகி வந்து உங்கள் ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகிட்டு, எப்போவுமே தங்கல் போகும்போது 2 சிலிண்டர் வச்சுருப்பாங்க. 2 சிலிண்டரில் வந்துட்டு ஒரு சிலிண்டர் வெடிச்சோன்னா இன்னொரு சிலிண்டரும் சேர்ந்து வெடிச்சிருச்சு. ஆகஸ்ட் 3 இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து தங்கல் போகிறதுக்காண்டி ரெடியாக இருந்தாங்க. அப்போ என்ன செஞ்சாங்கன்னா 2000 லிட்டர் டீசலை ஃபில் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே வந்து சேர்ந்து எரிஞ்சிருச்சு. மொத்தத்தில் போட்டே வந்து எரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 1.5 கோடி ரூபா கிட்ட அவங்களுக்கு லாஸ். இப்போ இந்த போட்டில் வந்து இன்சூரன்ஸ்லாம் கிடையாது, கவர்மெண்ட்டாக பார்த்து ஒரு அமௌண்ட் கொடுத்தா தான் உண்டு. இந்த இடத்துல தான் நேற்று வந்து ஆக்சிடென்ட் நடந்தது. இதே இடத்துல தான் போட்டு கட்டி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதே இடத்துல தான் அந்த வண்டி இருந்தது. வண்டி இருந்து என்னென்னா ஐஸ் ஏற்றிட்டு இருந்தாங்க. ஐஸ் ஏற்றிட்டு இருக்கும்போது தான் வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு. எதுக்கு இவங்க ஐஸ் ஏற்றிட்டு இருக்காங்கன்னா, தங்கல் போகிறக்காண்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 பார் ஐஸை வந்து உள்ளே ஏற்றிட்டு இருக்காங்க. அப்போ ஏற்றிட்டு இவங்க வந்து என்னென்னா ஒரு 2 நாள் இவங்க தங்கல் போயிட்டு வந்துட்டாங்க. ஒரு 15 நாள் 20 நாள் தங்கல் போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா வந்து ஒரு 2 நாள் தான் அவங்களுக்கு ரெஸ்ட் இருக்கும். ஒரு நாள் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. அடுத்த நாள் வந்து ஐஸ் ஏற்றிட்டு இருக்கும்போது என்ன இவங்களே வந்து இங்கேயே சமைச்சு எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்கள், அந்த எரிஞ்சு கிடக்குது பாருங்கள், டயர்லாம் வந்து எரிஞ்சிட்டு பாருங்கள். இந்த இடமே வந்து எப்படின்னா கறி மாதிரி ஆகிட்டு, இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து எரிஞ்சு அந்த கறி மாதிரி ஆகிட்டு. இப்படி போய் ஐஸ் ஏற்றிட்டு இருக்கும்போது தான் இவங்க வந்து என்னென்னா வேலை பார்ப்பாங்களா, வேலை பார்த்துட்டு இருக்கும்போது 2 பேர் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க வந்து தங்கல் போகிறக்காண்டி இப்போ ஐஸ் ஏற்றிட்டு இருக்காங்க. இதே இடத்துல தான் நடந்தது. இப்போ என்னென்னா ஐஸ் ஏற்றிட்டு இருக்காங்களா, இப்போ வந்து இந்த போட்டில் உள்ள 2 பேர் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா வந்து சமையல் வந்து ஓஸ் வந்து உருகிட்டு, சமைச்சிட்டு இருக்கும்போதே ஓஸ் உருகிறனால என்ன ஆச்சு அப்படின்னா ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகிட்டு. யாருக்குமே வந்து தங்கல் போகிறனால இன்னொரு சிலிண்டர் எக்ஸ்ட்ரா வச்சுருப்பாங்க. அந்த சிலிண்டரும் எரிஞ்சிட்டு இப்போ டீசலுமே இவங்க வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன ஆகுனா மொத்தமாக சேர்ந்து இந்த போட்டே வந்து இந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு ஒன்றும் இல்லாத அளவுக்கு ஆகிருக்கு. நான் அதை காட்டுறேன். இந்த பார்த்தீங்கன்னா ஒரு சிலிண்டர் வந்து உள்ளே இருக்குது, சமையல் பண்ணுறக்காண்டி உள்ளே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க வந்து இப்போ மணி வந்து 10 மணி தான் ஆகுது. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ ஒரு 11 மணி போல் வந்து சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. 11, 12க்கு சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சமைச்சு இந்த ஐஸ் ஏற்றி முடிச்சோன்னா சாப்பாடு அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்காண்டி இப்போ வந்து இவங்க சமைக்க ரெடியாக இருக்காங்க. அந்த சாப்பாடுலாம் வச்சுருக்காங்க. இதே மாதிரி நடக்கும்போது தான் நேற்று வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு. இப்போ நமக்கு அந்த போட்டு எரிஞ்சது மட்டும் இல்லாமல் போட் எரிஞ்சு அந்த வண்டியுமே நம்மளுக்கு வந்து எரிஞ்சிருச்சு. வண்டியுமே வந்து எரிஞ்சு சுத்தமாகிட்டு இப்போ அந்த வண்டி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுக்காண்டி. ஆனால் போட்டுக்கு வந்து இன்சூரன்ஸ் கிடையாது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்துச்சு போட்டு ஃபுல்லாக. ஏன்னா பக்கத்தில் இருந்துச்சு. ஏன்னா வெடிச்சிச்சு, பயங்கரமாக வெடிச்சிச்சு. நீங்கள் அந்த வீடியோவே பார்த்துருப்பீங்க. வெடிச்சு அலறும்போது என்ன செஞ்சாங்கன்னா எல்லாரும் போட்டையும் தள்ளி கொண்டு போயிட்டு அப்புறம் இந்த முன்னாடி உள்ள போட்டை வச்சு அவங்க இழுத்து கொண்டு போய் அப்படியே இருந்திருக்காங்க. அதை அந்த வீடியோவில் லாஸ்ட் அவங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த போட்டோட ஓனரோட தம்பி மகன் வந்து அதாவது அந்த அண்ணன் வந்து நம்மளுக்கு வந்து பேட்டி கொடுக்காங்க. அதை நீங்கள் கேளுங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. ரொம்ப வருத்தப்பட்டு நம்மள்ட்ட பேசினாங்க. எனக்கே ஒரு மாறி ஆகிட்டு அவங்க பேசும்போது கேட்குறதுக்கு. இது எங்கள் சித்தப்பாவோட போட்டு. அவர் எங்கள் ஊர் திருவிழா இப்போ செப்டம்பர் 29 நடந்தது. திருநாள் முடிந்து கடலுக்கு செல்வதற்கு எங்கள் ஊரில் அனைத்து போட்டுகளும் தயாராக கொண்டிருந்தது. அந்த எங்கள் சித்தப்பா போட்டுகளும் கடலுக்கு போகிறதுக்கு ஐஸ் எல்லாம் போட்டு கடலுக்கு இன்று காலை கடலுக்கு போகிறதுக்கு கிளம்பியிருந்தாங்க. போட்டுகளில் சமையல் செய்து கொண்டு இருக்கும்போது சிலிண்டர் வயிறு உருவி வெடித்து எரிந்து நாசமாகி விட்டது. அவர் கடலுக்கு செல்வதற்கு இந்த போட்டோடைய விலை மதிப்பு மட்டுமே வலை, போட்டு, வீஞ்சி, ஜாமான்கள் எல்லாம் சேர்ந்து 1.5 கோடி மதிப்புள்ள பொருட்கள் எல்லாமே போட்டுகளில் இருந்தது. அவர்களுக்கு இதே கடன் அதிகமாக உள்ளது. கடன் வாங்கி தான் தங்களுக்கு கடலுக்கு அனுப்புறதுக்கு தயாராகி கொண்டிருக்கும் போது நடந்த சம்பவம். குடும்பத்தில் இப்போ அனைத்தும் ரொம்ப பரிதாப நிலையில் இருக்காங்க. கவர்மெண்ட்டாக பார்த்து எங்களுக்கு இந்த நல்ல ஒரு நிதி உதவி செய்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு கேட்டுக்கிறோம். என்ன அப்படின்னா போட்டு ஃபுல்லாகவே எரிஞ்சிருச்சு. ஏன்னா 2000 லிட்டர் டீசலு 2 சிலிண்டர் வெடிச்சனால என்ன ஆச்சு அப்படின்னா ரொம்ப இப்போ ஒரு சிலிண்டர்னா கூட அவங்க வந்து இன்னத்துக்கு ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்க. 2 சிலிண்டர் 2000 லிட்டர் டீசலுமே வந்து நம்மளுக்கு வந்து போட்டு நாசமாயிட்டு. இந்த போட்டு வந்து ஃபைபர் போட்டு ஃபைபர் ஃபுல்லாகவே எரிஞ்சிட்டு. இந்த ஃபைபர் கடல் தண்ணிலாம் அணையாது. அது பாட்டில் பிடிச்சிச்சு அப்படின்னா அந்த ஃபைபர் போட்டு எரிஞ்சிடும், ஃபுல்லாக எரிஞ்சிட்டு. இப்போ கூட நம்ம வந்து காலைல வீடியோ எடுக்கும்போது கூட வந்து இந்த போட் வந்து எரிஞ்சிட்டு தான் இருக்குது. அதை நீங்களே பாருங்கள். இந்த போட்டு இனி அவ்வளோதான். இது ஒரு இதுக்குமே வந்து பயன் பெறாது. இது சுத்தமாக வேஸ்ட்டாக மாறிட்டு. இந்த வீஞ்சி பாருங்கள், இதுதான் வலையில் இருக்கிற ஈஞ்சி எல்லாமே போயிட்டு இந்த உள்ளே வைக்கிறது அந்த இது எல்லாமே வலையை பாருங்கள். இப்போ வலையை நான் உங்களுக்கு காட்டுறேன். வலை அப்படியே இதாகிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு 7 டன் வலை இருக்குது. 7 டன் வலைனா ஒரு டன் வலையே வந்து 5 லட்ச ரூபா. ஒரு டன் வலை ஒரு பின்னி எல்லாமே பண்ணி முடிச்சு வரும்போது ஒரு கிலோ வந்து 500 ரூபாய்க்கு விழும். இப்போ நம்மளுக்கு வந்து 7 டன் வலை இருக்குது. 7 டன் வலையே பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா. அந்த மேலே பார்த்தீங்கன்னா கும்பாரமாக இருக்கல, இது ஃபுல்லாகவே வந்து வலை தான். இந்த வலை தான் வந்து எரிஞ்சு அப்படியே நாசமாக போயிட்டு இந்த வலை தான் அப்படியே எரிஞ்சு மேலே கிடக்கு பாருங்கள்.
அதில் ஐஸ் பாக்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே ஒன்றுத்துக்கு இல்லாமல் போயிட்டு நம்மளுக்கு இன்ஜின் இருந்தால் பாருங்கள், சிலிண்டர் கிடக்கு பாருங்கள், இப்போவும் வந்து நம்மளுக்கு வந்து எரிஞ்சிட்டு தான் இருக்குது. இந்த போட்டோட மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா 1,50,00,000 ரூபா. 1,50,00,000 ரூபாய்க்குமே இவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, இவங்க கை காசுலேருந்து போட்டிருக்க மாட்டாங்க. எல்லாமே பேங்க்ல லோன் வாங்கியிருப்பாங்க. அப்புறம் மீன் எடுக்கிறவங்கள்ட்ட வட்டக்காரங்கள்ட்ட கொஞ்சம் ரூபா வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி ரூபா எடுத்தால் இவங்க போட்டே போடுவாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ரொம்ப இதாகிட்டு இந்த போட் எடுத்து இவங்க போட் எப்போனா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் எடுத்தேன்னு சொன்னாங்க. வலை வந்து என்னன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த வலை தங்கல் போகிறக்காண்டி ரெடி பண்ணி வச்சாங்களா. 35 லட்ச ரூபாய்க்கு வந்து அந்த அண்ணன்ட்ட கேட்கும்போது சொன்னாங்க, 2 நாளைக்கு முன்னாடி தான்ப்பா நாங்கள் 35 லட்ச ரூபாய்க்கு வலை புது வலையாக எடுத்தோம் தங்கல் போகிறக்காண்டி. யாருக்குனே இருந்த வலை வந்து ரொம்ப பிஞ்சு டேமேஜ் ஆனதுனால நாங்கள் வந்து வலை இப்போ தான் எடுத்தோம் தம்பி. அது வந்து 35 லட்ச ரூபாய்க்கு வலை எடுத்து ஒரு கடல் கூட நாங்கள் போகலப்பா, நாசமாக போயிட்டு அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் ரொம்ப இதாக சொன்னாங்க என்கிட்ட. இது வந்து என்னன்னா கவர்மெண்ட்டாக பார்த்து அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணணுங்கிறது வந்து என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இந்த போட்டை நம்பி தான் வந்து மொத்தம் ஒரு 16 குடும்பங்கள் இருந்தது. 16 குடும்பங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இந்த போட் வச்சு தான் இவங்களுக்கு இன்றைக்கி வந்து கடலுக்கு போக வேண்டியது. கடலுக்கு போயிட்டு 15 நாள் கழிச்சு உழைச்சி வர வேண்டியது. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து அவங்களோட வாழ்வாதாரமே போயிட்டு ஒரு 16 குடும்பத்தோட வாழ்வாதாரமே சுத்தமாக இழந்துட்டாங்க. இதுதான் மொதல் நடந்தது. இப்போ வந்து சிலிண்டர் வெடிச்சு 2 சிலிண்டருமே இப்போ வெடிச்சிட்டு பக்கத்தில் வந்து ஐஸ் போட்ட வண்டியுமே வந்து நம்மளுக்கு வந்து என்னாச்சுன்னா வெடிச்சு அந்த அந்த வண்டியுமே நம்மளுக்கு சுத்தமாக இதாகிட்டு. அது வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனில் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறக்காண்டி அந்த வண்டியை கொண்டு போயிட்டாங்க. ஆக்சிடென்ட் ஆகி இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறக்காண்டி அந்த வண்டியை கொண்டு போயிட்டாங்க. இது ஃபுல்லாகவே எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ எரிஞ்சிட்டு இருக்கும்போது என்னன்னா பக்கத்துலலாம் போட் இருக்குது. அப்போ பக்கத்தில் போட் இருந்தால் என்ன செஞ்சிட்டாங்கன்னா கயிறை கட்டி முன்னாடி உள்ள ஒரு போட் இருக்குல்ல, அந்த போட்டை வச்சு கயிறை கட்டி இழுத்து அங்கிட்டு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் அப்போ கரையில் சேர்த்துட்டாங்க. இப்போ இந்த பாருங்கள் எப்படி எரியுதுன்னு பாருங்கள். இது வந்து என்ன சொன்னாங்கன்னா கடலுக்கு போன எங்கள் சித்தப்பாலத்தில் உள்ளவங்களே பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 மைல் தூரத்தில் உள்ளவங்களுக்கு இந்த புகை வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு வந்து இந்த புகை வந்து வானத்தில் பரவிருக்கு. என்ன செஞ்சாங்க அப்படின்னா அந்த போட்டை கயிற்று வச்சு கட்டி அப்படியே கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா மற்ற போட்டுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து இந்த போட்டை வச்சு இப்போ வந்து கயிறை கட்டி அந்த போட்டை இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போய் கரை சேர்த்துட்டாங்க. இந்த வண்டியுமே இப்போ பாருங்கள், வண்டியுமே வந்து என்னென்னா ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. வண்டியுமே வந்து இன்ஜின் எல்லாமே போயிருச்சு. இந்த வண்டிகளோட மொத்த கண்டெய்னருமே வந்து இதாகிட்டு